இருமல், தும்மல், சைனசைட்டிஸ் எனக்கு இங்க ஃபுல்லா பெயினா இருக்கு. புருவத்துல சைனஸ் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் பெயினா இருக்குன்னு சொல்றவங்க ஈஸியா ஹோம் ரெமெடி பண்ணணும்னா உங்க வீட்ல கற்பூரவள்ளி செடியை வாங்கி வச்சுக்கோங்க. நர்சரியில போய் நீங்க கேட்டீங்கன்னா 30ல இருந்து 60 ரூபாய்க்குள்ள ஒரு குட்டி செடி கொடுப்பாங்க. என்னைக்குமே உங்க வீட்ல இதை வச்சுக்கோங்க. மாத்திரைலாம் வாங்கி தண்ணியில போட்டு ஆவி பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில கற்பூரவள்ளி இலைய ஒரு 5 இலை பிச்சு போடணும். நல்லா திக்கான ஒரு பெட்ஷீட்டை வச்சு ஃபுல்லா மூடி ஆவி பிடிச்சு முகத்துல இருக்கிற வேர்வை தண்ணியில விழுகணும். வாய் வழியா நம்ம வந்துட்டு இது உள்ள இழுக்கணும் அப்படின்னு இழுக்கணும். அப்போ அந்த ஃப்ரேக்ரன்ஸ் வந்துட்டு வாய்க்குள்ள போகும். காது ரெண்டையுமே அந்த ஸ்டீம்ல நீங்க நல்லா காட்டணும். நெற்றி பகுதி வந்துட்டு நல்லாவே அந்த ஸ்டீமுக்கு காட்டணும்.